ஸோ கைஸ், இன்னைக்கு ஒரு வால்வோ பஸ்ஸோட இன்ஜின் எப்படி இருக்கும் அப்படின்றத இன்னைக்கு பார்க்க போகிறோம். அந்த பஸ்ஸோட பைலட் சீட் எப்படி இருக்கும், அதோட கண்ட்ரோல்ஸ் என்னென்ன, அந்த இன்ஜின் ஹூட் பின்னாடி என்னென்ன இருக்கும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். கம், லெட்ஸ் வாட்ச் டுகெதர். ஸோ அந்த வால்வோ பஸ்ஸோட இன்ஜின் ரூம் இதுதான். உள்ளே எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ இதுதான் அந்த வால்வோ பஸ்ஸோட இன்ஜினோட ஹூட். கீழே இப்படி தான் இருக்கும். சரி, இன்ஜின் இருக்க ரூம் இப்படி தான் இருக்கும். இது வந்து ரேடியேட்டரோட ஃபேன். ரேடியேட்டரோட ஃபேன் வந்து இது இன்ஜின் கூட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதே போல் 2 டைனமோ இருக்கும், ஆல்டர்னேட்டர்ஸ். இந்த இடத்துல வாட்டர் பம்ப்பு, இந்த இடத்துல இன்ஜின் ஆயில் ஊற்றுவாங்க. சரி, அதே போல் இன்ஜின் ஆயில் டிப்ஸ்டிக் இங்கே இருக்கும், ஆயில் லெவல் செக் பண்ணுறதுக்காக இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க கீழே. அதுக்கு மேலே வந்து ஒரு கூலண்ட் வாட்டர் டேங்க்கு ரேடியேட்டருக்கு வர்றது. அதே போல் தண்ணி வந்து இந்த இடத்துல இது ஓப்பன் பண்ணி ஊற்றுவாங்க. இது வந்து ஏசியோட கம்ப்ரஸர்ஸ் யூனிட். இது வந்து டர்போ யூனிட். அதே போல் இன்ஜினோட இன்ஜெக்டர்ஸ் அந்த இடத்துல இருக்குது. நான் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். இந்த இடத்துல இருக்குது இன்ஜெக்டரு. வேறு ஸோ டீசல் இன்ஜெக்டர்ஸ் இப்படி தான் இருக்கும். And this is a speed governor and engine exhaust silencer வெளியில் போகுது. ஏசி கம்ப்ரஸர் யூனிட். வேறு எனக்கு தெரிஞ்ச விஷயம் அவ்வளோதான். இந்த இன்ஜின் ஹூடை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியும்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து இதோட பைலட் சீட் எப்படி இருக்குன்றதை நம்ம ஏறி பார்க்கலாம். ஸோ இதுதான் அந்த வால்வோ பஸ்ஸோட பைலட் சீட். ஃபஸ்ட்டு இதெல்லாம் லைட் கண்ட்ரோலுக்கு ஒரு சுவிட்சு. இது வந்து டோர் சுவிட்ச். இது வந்து ஒரு நியூமேட்டிக் ஆப்ரேட்டட் டோர், அதோட சுவிட்சு. இது வந்து பிரேக்கிங் சிஸ்டம், ரிட்டார்டர் பிரேக்கிங் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. அதுக்கு வர சுவிட்ச் இது. இது வந்து ஏசி கண்ட்ரோல் யூனிட்டு. அதே போல் இது வந்து வண்டியோட டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக இது டீசல் இண்டிகேட்டர். இது வந்து வேக்கம். 2 இது இருக்கும். இப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா அந்த வேக்கம் இருந்தால் இந்த டோர் வந்து ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடும். இது வந்து இந்த வேக்கம் எதோட வேக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா கீழே பலூன் சஸ்பென்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு வரக்கூடிய ஒரு வேக்கம். அதே போல் இது வந்து ஆர்பிஎம் மீட்டர், இது ஸ்பீடோ மீட்டர். இந்த சைடு இன்ஜின் ஆயில். இது வந்து பேட்ரி இண்டிகேட்டர். அதே போல் இது வந்து ஹேண்ட் பிரேக். இதுதான் அந்த பைலட் சீட்டோட என்டையர் செட்டப். எக்ஸாக்டாக ஸ்டியரிங்க்கு கீழே இது ரெண்டும் பஸ்ஸோட ஹெட்லைட்ஸ்க்கு வர கண்ட்ரோல். இது வந்து இண்டிகேட்டருக்கு வர கண்ட்ரோல். அண்ட் இந்த பஸ்ஸில் இன்னொரு விஷயம் என்னென்னா இதோட ஸ்டெப்னி. டிரைவருக்கு லெஃப்ட் சைடில் இருக்கும், இதுக்குள்ளே தானே இருக்கும் இதோட ஸ்டெப்னி. நம்ம டவுன் பஸ்லலாம் சீட்டு பின்னாடி கழட்டி போட்டு வச்சுருப்பாங்க, இந்த இடத்துல ஸ்டெப்னி இருக்கும். இதை போட்டு டேர்ன் பண்ணாங்கன்னா ஸ்டெப்னி அப்படியே கீழே இறங்கும். ரோப் மெக்கானிசம். ஸ்டெப்னி அப்படியே கீழே இறங்கும், கீழேருந்து நம்ம எடுத்துக்கலாம் இந்த இடத்துல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இன்னும் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க எம்யூ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். Until then, it's bye from Ashik.